Hi friends, welcome to our channel. KFல பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான ட்ரெயின் வந்து மார்க்கெட்டுக்கு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம் கலர்ஃபுல்லான ட்ரெயின் வந்திருக்குது சொல்லிட்டு பார்த்ததில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் பார்த்தா டெய்லி ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம். அதில் பார்த்தீங்கன்னா கஷ்டமான அனுபவம் டெய்லி நடக்குது. டெய்லி பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ட்ரெயின் கேன்சல் எதனா ஒன்று சொல்லிடுறாங்க. பார்த்தீங்கன்னா 100% சாம்பியன் டிஃபீட்டை பண்ணுறதுனால அங்கே 100% சொல்லிட்டு அங்கே வேலை நடக்க சொல்லி ட்ரெயின் லாஸ்ட் வீக் கேன்சல் பண்ணிட்டான். ஃபஸ்ட் ட்ரெயின் ஹெச்எல்கெல்லாம் போகிற ஃபஸ்ட் ட்ரெயின் அதில் பார்த்தீங்கன்னா பேஷண்ட் எல்லாம் போவாங்க. இப்போ ஸ்டேஷன் எல்லாம் பார்த்தா யாரும் ஹிந்திக்கார தாக்குறாங்க. வந்து கேட்டால் அவங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் இல்லைங்க, இப்போ தான் வந்து சொல்கிறாங்க ட்ரெயின் கேன்சல்னு சொல்கிறாங்க. சரி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்யூனிகேஷன் போகலாம். அது ஒரு 3 லாங்குவேஜ் தருங்கன்னா போகலாம். சாம்பியனில் வேலை நடக்குதுன்னா அட்லீஸ்ட் உரியம் கோரமடல் தான் ட்ரெயின் எடுக்கலாம் ஃபஸ்ட் ட்ரெயின். இன்னைக்கு காலையில் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைப்நல்லிக்கு போயிடுச்சு 3 o'clock ஈவினிங்கு. அந்த ட்ரெயினும் இப்போ கேன்சல் பண்ணிட்டு கேர்போர்ட்லேருந்து எடுக்கிறாங்களாம். அது பார்த்தீங்கன்னா பைப்நல்லில் வந்து 5:30 எடுக்கிற ட்ரெயின் வந்து இப்போ கேர்போர்ட்டில் வந்து 5:30 எடுக்கிறாங்களாம். அது 7 மணிக்கு மாறிக்கு போகிறோம். இந்த மாதிரி டெய்லி பிரச்சனை தான் கொடுத்துருக்காங்க கேஜிஎஃப் மக்களுக்கு.